राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे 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 राम हरे हरे कृष्ण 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 हरे राम हरे हरे कृष्ण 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 हरे राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम हरे हरे कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे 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 हरे कृष्ण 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 हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरवृंद हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण प्रभु जी थैंक यू प्रभु जी हरे कृष्ण माता जी दंडो प्रणाम हरे कृष्ण दंडवत प्रणाम प्रभु हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மங்களாச்சரணம் ஆரம்பிச்சுட்டு நம்ம கிளாஸ்க்கு போயிடலாம். हरे कृष्ण माता जी हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த காலை நேரத்துல பாகவத கிளாஸ்க்கு வந்துட்டு அனைத்து பக்தர்களையும் நம்ம இஸ்கான் நாங்களும் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு 1.5.25 பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மங்களாச்சரம் சொல்லிட்டு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத்.
नष्टप्रायेषु अवधेषु नित्यं वा भवद सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। दत्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे असत्यादेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இதுவரையிலும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியுமா? யாருக்கு நடுவுல உரையாடல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு? வியாசருக்கும் வியாசதேவர். வியாசருக்கும் நாரதேவருக்கும் இடையில உரையாடல் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வியாசருக்கு நாரதர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? என்ன நடந்துகிட்டு இருக்கு? அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? முற்பிறவி பத்தி பேசுறீங்க. குறைபாடு இருக்கு. அது சொல்றாரு. கரெக்ட். அவர்கிட்ட இருக்க குறைபாடுகளை சொல்றாரு, அதை திருத்திக்கிறதுக்கு சொல்றாரு. அடுத்தது அவருடைய முற்பிறவியை பத்தி இப்ப சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் நம்ம நேத்தி வரையில மாதாஜி நடத்துறது முற்பிறவி கதையை சொல்லிட்டு இருக்கிறார் நாரதர். இதெல்லாம் எதுக்காக சொல்றாரு? அவரோட முற்பிறவி கதையெல்லாம் இவர் எதுக்காக சொல்லணும் வியாசர்கிட்ட? பகவானை மையமா வைக்கிறதுக்கு, பக்தியில வர்றதுக்கு அசோசியேஷன்ல என்ன பெனிஃபிட் கிடைச்சது அப்படின்னு, அப்புறம் பக்தர்களோட பிரசாதத்தை சாப்பிட்டதுனால அவருக்கு எப்படி தூய்மையாகி மறுபிறவியில ஒரு உத்தம ஸ்தானம் கிடைச்சதுன்னு. கரெக்டா? கரெக்ட். அதாவது இப்ப நம்ம இன்னைக்கு படிக்க போறது அதுதான். ஒரு பக்தர்களுடைய சகவாசம் கிடைக்கிறதுனால நமக்கு என்ன ஒரு நன்மை விளையும். நாரதருக்கு அது கிடைச்சது. அவர் ஒரு பக்தி வேதாந்திகளோட சகவாசம் அவருக்கு கிடைச்சது. சாதுர்மாச விரதத்துக்காக ஒரு பக்தி வேதாந்திகள் இவர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு 4 மாசம் தங்குறாங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்யறாங்க. இவரும் அவங்களுக்கு தேவையான உதவி எல்லாம் செய்யறாரு. அவங்களுடைய கீர்த்தனைகள் எல்லாம் இவர் கேட்கிறாரு. அவர்களுடைய சகவாசத்திலே இருக்கிறாரு. அவங்க சாப்பிட்ட உணவை சாப்பிட போறாரு. இன்னைக்கு ஸ்லோகத்துல அதுதான் உச்சிஷ்ட லேபா. உச்சிஷ்டனா அவருக்கு மிஞ்சிய உணவு, அவங்க சாப்பிட்டு மிஞ்சிய உணவை இன்னைக்கு அவரு சொல்றாரு. அவங்களுடைய மிச்ச உணவை நான் சாப்பிட்டேன், அவங்களுடைய அனுமதியின் பேர்ல சாப்பிட்டேன் அப்படிங்கறது எல்லாம் சொல்றாரு. சாப்பிட்றதுனால அவருக்கு என்ன விளைந்தது, அவங்களுடைய சகவாசத்தினால அவருக்கு என்ன லாபம் கிடைச்சது, அதனால பிரேம பக்தி தட்டி எழுப்பினாங்க. பகவான் மேல ஒரு பிரேம பக்தி வந்தது அவருக்கு. அது எந்த வயசுல? சின்ன வயசு, 5 வயசு குழந்தையா இருக்கும் போதே அவருக்கு அப்படி ஒரு பக்தி ஏற்பட்டது அப்படிங்கறதான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு நம்ம அந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டு அதை மேற்கொண்டு நம்ம அதை படி பார்ப்போம். நான் ஒரு தடவை படிச்சிடுறேன், நீங்க எல்லாரும் பின்னாடியே ஒரு தடவை சொல்லிடுங்க. உச்சிஷ்டலேபான் அனுமோதிதோ த்விஜைஹி
सत्कृत्वभुञ्जे तत् अपास्तकिल्पिषः एवं प्रवृत्तस्य विसुप्तचेतसस् तद्धर्म एवात्मरुचि प्रजायते। अपाकिल्पिषः एवं प्रवृत्तस्य विशुद्धचेतसः ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ டிவோட்டிஸ். இப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க மொழிபெயர்ப்பு படிக்க, யாராவது ஒருத்தவங்க வந்து பொருளுரை மொழிபெயர்ப்பு அவர்களது அனுமதியுடன் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இதுவரை படிக்காதவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தினம் படிச்சவங்களே படிக்க வேணாம், எல்லாருமே படிக்கணும். எல்லாருக்குமே இந்த பக்தி வளரணும். அதை வந்து நாமளும் அதை வந்து விட்டு கொடுக்கணும். நீங்க படிங்க. இன்னைக்கு பொருளுரை மொழிபெயர்ப்பு நீங்க படிச்சிருங்க பத்மா மாதாஜி. ஆனா படிக்காதவங்களும் படிக்கணும். அதுதான் வந்து நம்ம அடுத்தவங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சேவையா இருக்கும் அது. அதனால இன்னைக்கு மொழிபெயர்ப்பு நீங்க படிங்க. பொருளுரை யாரும் இதுவரை படிக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க படிக்கட்டும். படிங்க மாதாஜி. பொருள் மொழிபெயர்ப்பு அவர்களது அனுமதியுடன் ஒரு முறைதான் அவர்கள் உண்டு மிஞ்சிய உணவை நான் உண்டேன். அதனால் என்னுடைய எல்லா பாவங்களும் உடனடியாக களையப்பட்டு என் இதயம் தூய்மை அடைந்தது. உடனே அவர்களது வாழ்வில் எனக்கு கவர்ச்சி ஏற்பட்டது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, உச்சிஷ்ட லேபான். உச்சிஷ்டம்னா தெரியும், மிஞ்சியது. அதாவது அவங்க சாப்பிட்டு பிரசாதம் பகவானுக்கு படைச்சதும் உச்சிஷ்டம். பாகவதர்கள் சாப்பிட்டதும் மீதம் இருக்க அந்த உணவு வந்து மீதப்பட்ட உணவுன்னா அது உச்சிஷ்ட லேபான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உணவை வந்து அவங்களுடைய அனுமதியின் பேர்ல ஒரே ஒரு தரம் தான் அவர் சாப்பிட்டாங்கிறாரு. ஒரு முறை தான், ஒரே ஒரு தரம் சாப்பிட்டோடனே அவருக்கு என்ன வந்தது? அவருடைய பாவங்கள்லாம் உடனடியாக களையப்பட்டது. அவர்கிட்ட அந்த பாவங்கள்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறாரு. அவரு வந்து பெரிய பாவம்லாம் ஒண்ணும் செய்யல பிறவியில. தவறுதெல்லாம் என்ன பண்றாரு? கந்தர்வரா இருக்கும் பொழுது பௌதிகமா அவர் பாடிட்டார். பாடல்களை வந்து பாடும் பொழுது கந்தர்வனுடைய ஒரு இதே வந்து இயற்கையான சுபாவம் என்னன்னா பாடல்கள்லாம் பாடுவாங்க, இசைக்கலைஞர்களா இருப்பாங்க. அவங்க வந்து பகவானை பாடாம அவங்க கூடிய அந்த பெண்கள், அவங்களோட வந்திருக்க பெண்களை பத்தியோ பௌதிகமா அந்த மாதிரி நிலையில அவர் பாடினதுதான் ஒரே தவறு அவர் செஞ்சது. அந்த தவறுக்காக தான் அவருக்கு வந்து என்ன செய்யறாரு? மறுபிறவி இப்படி வந்து ஒரு வேலைக்காரி, ஒரு மெய்டோட குழந்தையா அவங்க வந்து பிறந்திருக்கிறாரு. அந்த மாதிரி செஞ்ச பாவம் எல்லாமும் இப்ப வந்து அவர் என்ன செய்யுது? போயிடுச்சு அப்படிங்கிறாரு. அந்த பாவம் எல்லாம் போனதுனால என்னது? அவருடைய இதயம் தூய்மை அடைந்தது. பாவம் போயிட்டுனால என்ன செய்யும்? மனம் வந்து தூய்மை அடையும். மனம் தூய்மை அடைஞ்சா பகவான் வந்து அங்க அமருவாரு. நாமும் அந்த உலகத்துக்கு அவர்கிட்ட போக முடியும். உடனே அவர்களது வாழ்வில் எனக்கு கவர்ச்சி ஏற்பட்டது. அந்த அவர் பக்தி வேதாந்திகள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறை வந்து இவருக்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷன் ஆச்சு அப்படிங்கிறாரு. நம்ம வந்து ஒரு சாதாரண, இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு சாதாரண வேலைக்காரியோட மகனோ இல்ல நம்ம குழந்தைங்களோ என்னன்னா எப்படி நாடுறாங்க, எதுல வந்து புத்தி எல்லாம் போகுது அப்படின்னா பௌதிகத்துலதான் இருப்பாங்க இல்லையா? நமக்கு தெரிஞ்சு நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாம் பௌதிகத்துலதான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சகவாசம் கிடைச்சு அவங்களுக்கும் என்ன பண்ணோம்? அந்த வாழ்க்கையில வந்து ஒரு அட்ராக்ஷன் ஏற்படணும்னா அது ஒரு பகவானுடைய கருணை வேணும் அப்படிங்கறதும் இதுல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை யாராவது படிக்கிறீங்களா? படிக்காதவங்க நான் படிக்கிறேன். மத்து யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். ஓகே. வேற யாராவது படிக்க விருப்பப்படுறீங்களா? படிக்காதவங்க படிக்கிறேன் மாதாஜி. படிக்கவா? ஒரு நிமிஷம் இருக்க மாதாஜி. கலாவதி மாதாஜி நிறைய படிச்சிருக்கீங்க. இன்னும் வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருங்க பிரபு. வேற யாரோ குரல் கொடுத்தாங்க. யாரு? ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜிக்கு. ஸ்ரீவித்யா மாதாஜி இன்னைக்கு படிக்கட்டும். அவங்க படிக்கிறதே கிடையாது. படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு நீங்க படிங்க. வேற யாராவது படிங்க. பொருளுரை. தொற்று நோயை போல் தூய பக்தியும் விரைவில் தொற்றிக் கொள்ளும் தன்மையுடையதாகும். இதனால் நன்மைதான் விளைகிறது. தூய பக்தர் ஒருவர் எல்லா வகையான பாவங்களில் இருந்தும் விடுபட்டவர் ஆவார். பரம புருஷர் மிக மிக தூய்மை ஆவர். ஒருவர் பௌதிக குணங்களின் பாதிப்பில் இருந்து விடுபட்டு பகவானுக்கு சமமான தூய்மையை அடைந்திருக்க வேண்டும். இல்லையெனில் ஒருவரால் பகவானின் தூய பக்தராக முடியாது. பக்தி வேதாந்திகள் மேலே குறிப்பிட்டுள்ளது போல் தூய பக்தர்களாக இருந்தனர். மேலும் அவர்களுடைய சகவாசத்தினாலும் அவர்கள் உண்ட உணவின் மீதத்தை ஒருமை உண்டதாலும் அவர்களுடைய தூய குணங்கள்
அச்சிறுவனிடம் தொற்றிக் கொண்டன. அவ்வாறு மிஞ்சிய உணவை தூய பக்தர்களின் அனுமதி இல்லாமலேயே கொள்ளலாம். சில சமயங்களில் போலியான பக்தர்களும் தங்களை தூய பக்தர்களாக காட்டிக் கொள்கின்றனர். இவர்களில் ஒருவர் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பக்தி தொண்டில் நுழைவதிலிருந்து ஒருவனை தடுத்துவிடக்கூடிய விஷயங்கள் பல உள்ளன. ஆனால் ஒரு தூய பக்தரின் சகவாசத்தினால் இவ்வெல்லா தடைகளும் களையப்பட்டு விடுகின்றன. இதனால் ஆரம்ப சாதகன் தூய பக்தர்களின் தெய்வ குணங்களை சுலபமாக கிரகித்துக் கொள்கிறான். இதன் விளைவாக பரமபுருஷரின் நாமம், புகழ், குணம் மற்றும் லீலைகள் முதலியவைகளிடம் கவர்ச்சி ஏற்படுகின்றது. தூய பக்தர்களின் குணங்களில் தொற்றிக் கொள்கின்றன என்பது பரமபுருஷ பகவானின் தெய்வீக செயல்களில் உள்ள தூய பக்தியின் சுவையை எப்பொழுதும் மனதில் கிரகித்துக் கொள்வதை குறிப்பதாகும். தெய்வீகமான இச்சுவை எல்லா ஜட பொருட்களையும் உடனே சுவை அற்றதாக மாற்றிவிடுகின்றது. ஆகவே தூய பக்தர் ஒருவர் பௌதிக செயல்களால் சிறிதும் கவரப்படுவதில்லை. பக்தி தொண்டின் பாதையில் உள்ள எல்லா பாவங்களையும் அல்லது இடையூறுகளையும் களைந்த பின் பகவானிடம் ஒருவருக்கு கவர்ச்சி ஏற்படுவதுடன் உறுதி, பூரண சுவை, தெய்வீக உணர்வு ஆகியவை ஏற்படுகின்றன. மேலும் இறுதியாக பகவானின் பக்தி தொண்டு நிலையிலும் ஒருவரால் நிலை பெற முடியும். இந்நிலைகள் அனைத்தும் தூய பக்தர்களின் சகவாசத்தினால் விருத்தி அடைகின்றன. இதுவே இப்பதத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க பொருளுரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொற்று நோயை போல. இப்போ தொற்று நோய் என்ன செய்யலாம் பாருங்க, ஐசோலேஷன்ல வைப்பாங்க சில பேஷண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தனி வார்டு கொடுத்துருப்பாங்க. எதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொற்று வியாதி அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வர மற்றவங்களுக்கும் தொத்திக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க தனியா ஐசோலேட் பண்ணி வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அது நோய் மட்டும் இல்லை, சகல விதமான குணங்கள் நம்மகிட்ட இருக்க குணங்கள் அனைத்துமே தொற்று வியாதி மாதிரிதான். இப்போ நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்னா, பக்கத்துல நம்ம வீட்டுல இருக்கிறோம், வீட்டுல ஒருத்தவங்க ஒருத்தவங்க சண்டை போடுறாங்கன்னு வச்சுங்க, நமக்கு என்ன வரும்? நம்மளும் அந்த சண்டை போடுற மனோபாவம் தான் வரும். ஒருத்தவங்க சிரிச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, நம்ம பக்கத்துல இருக்கவங்க, நம்ம அவங்களோட சிரிச்சு பேசி சந்தோஷமா ஜாலியா விளையாண்டுட்டு இருப்போம். அவங்க கோபமா பேசுனா நம்ம கோபமா பேசுவோம், அவங்க சந்தோஷமா பேசுனா நம்ம சந்தோஷமா பேசுவோம். இதெல்லாம் என்னன்னா இயற்கை. எதிராளி கிட்ட என்ன குணங்கள் இருக்கோ அதே குணம் தான் நம்ம கிட்ட இருக்கும். அதுதான் அசோசியேஷன். அந்த எந்த விதமான அசோசியேஷன்ல நம்ம இருக்கிறோமோ, இப்ப பௌதிகத்துல இருக்கும் போதே அது நம்மள்ட்ட வருது. அதே சமயத்துல ஆன்மீகத்துல ஒரு தூய பக்தியோட அந்த பக்தி வேதாந்திகள் அவங்களுடைய சகவாசம் நமக்கு கிடைச்சதுன்னா நமக்கு என்ன செய்யும்? அவங்க மூலமா நமக்கும் அதே குணம் மாறும். அவங்க எப்படி பக்தி செய்யறாங்க, அவங்க எப்படி பகவானை பாடுறாங்க, எந்த விதமா அவங்க பக்தி தொண்டு இறைவனுக்கு ஆற்றுறாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது, அதை கேட்கும் பொழுது, அவங்களோட உறவு கொள்ளும் பொழுது நமக்கும் அதே குணங்கள் நம்மளை அடையும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அது எப்படி உதாரணத்துக்கு நம்ம தொற்று வியாதியை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நம்ம எந்த விதமான நம்ம சங்கத்துல நம்ம இணையணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுல டிவோட்டி அசோசியேஷன்ங்கிறது அதுதான் இங்க உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. நாம எப்போதும் இப்ப நம்ம பகவானுடைய கருணையால நம்ம எல்லாருமே ஒரு பக்த சங்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. காலையில 5:30 மணில இருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் நம்ம இந்த பக்தரோட சங்கத்திலேயே இருந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் நமக்கு பக்திங்கிறது கொஞ்சமாச்சும் துளியாச்சும் நமக்கு வந்திருக்குது. அதை பத்தி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது நாரதருக்கு இயல்பாவே கிடைச்சிட்டு ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ஏன்னா அவரு சாதாரண ஒரு பிறவி இல்ல, ஒரு தூய நிலையில இருக்காரு. அவர் என்ன சொன்னாரு? நேத்தி ஸ்லோகத்துல அவர் சொன்னார் இல்லையா? என்ன சொன்னாரு? நான் இயற்கையாவே விளையாட்டுல பற்று இல்லாம இருந்தேன், புலநடக்கம் உள்ளவனாகவும் பணி உள்ளவனாகவும் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி இயற்கையாவே அவர்கிட்ட நல்ல குணங்கள் இருக்குது. பௌதிக விஷயங்கள்ல ஒரு ஈடுபாடு இல்லாம இருக்கு. எந்த குழந்தையாவது விளையாடாம இருக்குமா? பிறந்ததுல இருந்து ஏன் 20 வயசு ஆனா கூட ஏன் 60 வயசு கூட விளையாடுறவங்க எல்லாம் இருக்கிறோம் நம்மள. அந்த மாதிரி விளையாட்டுல ஆர்வமே அவருக்கு இல்லை. அவருக்கு இயற்கையாவே அவருக்கு ஒரு பக்தி நிலை இருக்குது. அந்த மாதிரி அவர் இருந்ததுனால இந்த பக்தர்கள் சங்கம் ஈஸியா அவரை கவர் பண்ணிடுச்சு. அந்த மாதிரி நிலையில அவர் இருக்கிறாரு. தூய பக்தர்களுடைய சகவாசத்தினால அவருக்கு என்ன ஆகுது? பாவங்கள்ல இருந்து விடுபடுறாரு. அவரு பரமபுருஷ பகவான் எப்படிப்பட்டவரு?
தூய்மையானவர். கடவுள் வந்து தூய்மையா இருக்கிறாரு. அவருக்கு பக்தி செய்யக்கூடிய பக்தர்களும் எப்படி தூய நிலையில தான் இருக்காங்க. பக்தர்னாலே, தூய பக்தர்னாலே பகவான்கிட்ட இருக்க குணங்கள் அனைத்தும் அவங்கள்ட்ட இருக்கும். எப்படி அந்ததான் பிரம்மபூத நிலைன்னு நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கிறோம், பாகவத்துல கூட படிக்கிறோம். அந்த பிரம்மபூத நிலைங்கிறது எப்படின்னா, நம்ம மனசுல இருக்க அழுக்கள்லாம் வெளியேறிடணும். நம்ம மனசுல என்னென்ன அழுக்குகள்லாம் இருக்கு? ஆசை. ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட வந்து ஆசை இருக்குது. எதையாவது ஒண்ணு வந்து பாக்குறோம், அது மேல ஒரு அட்ராக்ஷன்லாம் நமக்கு ஏற்படுது. அந்த ஆசையை வந்து நம்ம திருப்பணும். எப்படி திருப்பணும்? பகவான் மேல திருப்பணும். பகவானை பார்த்து அவருடைய அழகுல மயங்கி, அவருடைய லீலைகள்ல மயங்கி, அவர் மேல பக்தி எப்படி செய்யலாம், பக்தி தொண்டு ஆற்றலாம் அப்படின்னு நம்ம ஆசையை அந்த பக்கம் நம்ம திருப்பிட்டோம்னா, நம்ம வந்து இந்த நாரதர் போல வந்து என்ன செய்ய முடியும்? அந்த நிலைக்கு நம்மளாலையும் உயர முடியும். இன்னும் என்ன இருக்கு நம்மள்ட்ட? ஆசை மட்டுமா இருக்கு? கோபம். யாராவது ஏதாவது நம்மள சொல்லிட்டாங்கன்னா சுருக்குன்னு நமக்கு வந்து என்ன வருது? கோபம் வந்துருது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். மன அடக்கம் வேணும் நமக்கு. புலனடக்கம் வேணும். அப்புறம் வந்து என்னன்னு காழ்ப்புணர்ச்சி. பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து பெருசா இருந்தாங்கன்னா அதை பார்த்து நம்ம அந்த பொறாம, ஆஹா அவங்க நம்ம கூட பிறந்தவங்களே ஒருத்தவங்க வசதியான நிலையில இருந்தாங்கன்னா நம்ம அந்த நிலையில இல்லைன்னா நமக்கு வந்து அந்த காழ்ப்புணர்ச்சி. அது வந்து வந்து பௌதிகம் மட்டும் இல்ல, ஆன்மீகத்திலையும் கூட அந்த எண்ணங்கள்லாம் நம்மள்ட்ட வரவே கூடாது. நம்ம மனசு வந்து எப்போதும் தூய்மையா வச்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இதெல்லாம் தான் வந்து என்ன பக்தியோட செய்யக்கூடிய நிலைகள்ல நமக்கு தடைக்கற்களா இருக்குது. அந்த மாதிரி நிலைகள்ல நம்ம போனோம்னா பகவான் எப்படி தூய்மையானவரோ, அவருடைய பக்தர்கள் எப்படி தூய்மையானவர்களோ, அந்த நிலைக்கு நாமளும் வந்து அடி எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து அததான் அவர் சொல்லியிருக்காரு. பக்தி வேதாந்திகள் அவங்க வந்து தூய பக்தர்களா இருந்தாங்க. அவங்களுடைய சகவாசம் அதுதான் முக்கியமான வேர்டு. அவர்களுடைய சகவாசத்தினாலும் அவர்கள் உண்ட உணவின் மீதத்தை ஒருமுறை உண்டதாலும் அவர்களுடைய தூய குணங்கள் அச்சிறுவனிடமும் தொற்றிக் கொண்டன. தொற்று நோயை தொற்றிக்கிற மாதிரி அவருடைய குணங்கள்லாம் இவருக்கும் வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்தது வந்து அந்த தூய பக்தர்களோட அனுமதி இல்லாமலேயே அந்த பிரசாதத்தை சாப்பிடலாம் அப்படின்னு அவருடைய மிஞ்சிய உணவை சாப்பிடலாம்னு இருந்தாலுமே அவர் வந்து அந்த வேலையை செய்யல. அவருடைய நற்குணங்கள் வந்து எப்படி இது? அவர்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு அவர் வந்து அந்த உணவை அவர் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறத இதுல சொல்லி இருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் நாரதர் வந்து அந்த குழந்தையிலேயே வந்து ஒரு நல்ல குணங்கள் உடையவராய் இருந்தாருங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது என்ன சொல்றாங்க? இத மாதிரி சில சமயங்கள் போலியான பக்தர்களும் தங்களை தூய பக்தர்களாக காட்டிக்கொள்கின்றன. இதே போல உலகத்துல வந்து என்ன செய்யறாங்க? நான் வந்து உண்மையான பக்திமான். இப்ப பாத்தீங்கன்னா போலி சன்னியாசி எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சன்னியாசி வேஷத்துல இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அங்க வந்து பெரிய ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான் இந்த கலிகாலத்துல அதிகமா இருக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து கண்டே பிடிக்க முடியாது. யார் உண்மையான துறவி, யார் வந்து போலி துறவி அப்படிங்கறதே. அந்த வந்து நாள் பட தான் நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ள நம்ம என்ன ஆகும்? சில மக்கள் வந்து மதிமயங்கி என்ன பண்றாங்க? போலி சன்னியாசிகள் பக்கம் வாழ்வு பக்கம் போயிடுறாங்க. போறதுனால அவங்க வாழ்க்கையும் அவங்க கெட்டு போயிடுது. அதுலலாம் நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இவர்களிடம் நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு. பக்தி தொண்டில் நுழைவதிலிருந்து ஒருவனை தடுத்துக்கூட விஷயங்கள் பல உள்ளன. அதுதான் வந்து நம்மளுடைய ஆசை, கோபம், குரோதம், இந்த மாதிரி மன அழுக்கு சொல்றோம் இல்லையா? அந்த காமம், குரோதம், லோகம், மோகம், மதம், ஆச்சரியம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தடை கற்களா இருக்குது. ஒரு தூய பக்தரின் சகவாசத்தினால் இவ்வெல்லா தடைகளும் களையப்படுகின்றன. இத்தனை தடைகளும் ஒரு பக்தருடைய சகவாசத்தினால டக்குன்னு நம்மளை விட்டு போயிடுது அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம குரு மகாராஜ்கிட்ட நம்ம எல்லாம் தீட்சை எடுத்துக்கிட்டாலாம் உடனே நம்ம பாவங்கள்லாம் களையப்படுது. அவர் வந்து நம்ம பாவங்களை களைய வைக்கிறாரு. ஆனா ஒரு சகவாசத்தினாலேயே தீட்சையே எடுக்காதவங்களுக்கெல்லாம் எப்படி பாவம் களையும்? இந்த டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கும் பொழுது களையப்பட்டு விடும் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாங்க. இதனால் ஆரம்ப சாதகன் தூய பக்தர்களின் தெய்வீக குணங்களை சுலபமாக கிரகித்துக் கொள்கிறான். ரொம்ப ஈஸியா வந்து என்ன ஆகுது? அவங்க ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய ஒரு பக்தர் கூட தெய்வீக குணங்களுடைய நிலைக்கு போக முடியும். அந்த மாதிரி போறதுனால என்ன ஆகுது? பகவானுடைய நாமம், அவருடைய புகழ், அவருடைய குணம், அவருடைய லீலைகள், இதுல எல்லாம் வந்து என்ன ஆகுது? ஒரு கவர்ச்சி யாருக்கு? ஒரு ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு ஏற்படுது. இது எல்லாமே வந்து காரணம் யாரு? தூய பக்தர்களுடைய அந்த சகவாசம். அது வந்து
அந்த சகவாசத்தினால அவருக்கு மேல பகவான் மேல ஒரு புதிய அட்ராக்ஷன் ஏற்படுது. பக்தியோட சுவை எப்படி இருக்கு அப்படிங்கறத அவங்களால உணர முடியுது. சரி, எல்லாராலையும் அந்த மாதிரி ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே அந்த நிலை ஏற்படுமா அப்படின்னு நம்ம மனசுல வந்து சந்தேகம் ஏற்படும். ஆனா எல்லாருக்கும் ஏற்படுறது கஷ்டம்தான். அவரு வந்து முற்பிறவிலேயே அவரு நிறைய வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல பக்தரா இருந்தவரு தவறி விழுந்த ஒரு ஆத்மாவா இருந்திருக்கிறாரு. அதுவும் இல்லாம இந்த பிறவியில குழந்தையில பிறந்ததுல இருந்து அவர் வந்து இயற்கையா சுபாவம் இல்லாம அவருடைய சுபாவமே மாறுபட்ட சுபாவத்துல இருக்கு. அதனால அவருக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு. ஆனா நாமெல்லாம் வந்து அந்த நிலையில இல்ல. நமக்கெல்லாம் 5 வயசுல இந்த ஞானம் வரலையே. நம்மலாம் இவ்வளவு வயசாகிதான் எனக்கு வந்து நம்ம இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? நம்மளுடைய அஃபென்சஸ். நாம செஞ்சிருக்கக்கூடிய அந்த பாவங்கள். அது வந்து நமக்கு இவ்வளவு காலம் நமக்கு இதுல வரவிடாம தடுத்து இருந்திருக்கு. இப்ப வந்துட்டோம். இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். இப்பவாவது நம்ம என்ன செய்யணும்? இந்த சகவாசத்தை விட்டு, இந்த சங்கத்தை விட்டு விலகாம இருக்கும் பொழுது, அவருடைய நாரதர் எந்த நிலையை அடைந்தாரோ அந்த நிலையை நம்மளாலையும் அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியா புரிஞ்சுக்கணும். தெய்வீகமான இச்சுவை எல்லா ஜடப்பொருள்களையும் உடனடியாக சுவையற்றதாக மாற்றி விடுகிறது. இப்ப பக்தியோட சுவை வந்து நம்ம ருசிச்சிட்டோம்னா இந்த பௌதிகத்துல இருக்க ருசி வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடுது. இப்ப நிறைய பேர் இப்ப வந்து என்னோட படிக்கிறவங்க எல்லாரையும் கேட்டா என்ன சொல்றாங்க? முன்ன இருக்க அந்த மாதிரி உங்களுக்கு வந்து புடவையிலையோ நகை மேலேயோ இல்ல வீடு பொருள் மேலேயோ ஆசை இருக்கான்னு கேட்டா இல்லைங்கிறாங்க. ஏன் இல்ல? பக்தி சுவையை உங்களுக்கு வந்துருச்சு. பக்தியோட சுவையை தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த ஜட பொருட்கள் சுவையை வந்து அவங்க வந்து கைவிட்டுறாங்க. இது எல்லாமே வந்து நிரந்தரமே இல்லை, தற்காலிகமானது, அழியக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அழிவற்ற அந்த இது பகவான், அந்த உலகம் நித்திய உலகம் தான் அழிவற்றது. அந்த உலகத்துல போய் வாழறது தான் நம்மளுடைய குறிக்கோள் அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த ஆசைகள்ல இருந்து நம்ம மனசு வந்து விலகிடுது அப்படிங்கிறது தெரியுது. ஆகவே தூய பக்தர் ஒருவர் பௌதிக செயல்களால் சிறிதும் கவரப்படுவதில்லை. அவங்கெல்லாம் அதுல கவர்ச்சி இல்லாதனால அவங்களுடைய பாதையில நாம வழி நடக்கும் பொழுது நம்மளுக்கும் அதே நிலை ஏற்படுகிறது. அது மாதிரி அது மட்டும் இல்லாம பக்தி தொண்டின் பாதையில் உள்ள எல்லா பாவங்களையும் அல்லது இடையூறுகளையும் களைந்த பின் பகவானிடம் ஒருவனுக்கு கவர்ச்சி ஏற்படுவதுடன் உறுதி, பூரண சுவை, தெய்வீக உணர்வு ஆகியவை ஏற்படுகிறது. நம்மள்ட்ட பாவங்கள் மனசுக்குள்ள அழுக்குகள் இருக்கிற வரையிலும் நாம வந்து அந்த பகவானுடைய பக்தி தொண்டுக்கும் வர முடியாது. பக்தி தொண்டே செஞ்சாலும் மனசு அதுல ஈடுபடாது. இறைவனுடைய உலகத்துக்கும் போக முடியாது. பிறவி வந்து பிறவி சக்கரத்துலதான் நம்ம சுழலுவோம். அது வந்து நம்ம எப்ப நம்ம மனசு பூரணமா தூய்மை அடையுதோ, களங்கங்கள்லாம் நீங்கி தூய்மை அடையுதோ, அப்பதான் வந்து நமக்கு வந்து பகவான் மேல ஒரு அட்ராக்ஷனே வரும். அவர்கிட்ட வந்து நமக்கு வந்து என்ன வரும்? ரசம். அவர்கிட்ட வந்து என்ன வந்து 5 விதமான ரசங்கள் படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த ரசங்கள்ல நம்மளால அவருடைய உறவு கொள்ள முடியும். அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணோம்? அவருடைய உலகத்துக்கு நம்மளால சென்றடைய முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க? இறுதியாக பகவானின் பக்தி தொண்டு நிலையிலும் ஒருவரால் நிலை பெற முடியும். அந்த நிலையில நிலை பெறணும்னாலே கூட நமக்கு வந்து இந்த அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம மனசுல வந்து அழுக்குகள்லாம் இல்லாம இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்நிலைகள் அனைத்தும் தூய பக்தர்களின் சகவாசத்தினால் விருத்தி அடைகின்றன. இந்த பக்த சங்கம் தான் என்ன செய்யுது? அந்த நிலையை வந்து நம்ம அதிகமா போறதுக்கான ஒரு காரணமா இருக்குது அப்படிங்கிறத இந்த பொருளுரையில சொல்லி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேவ்யோ வைஷ்ணவேவ்யோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். உங்களுக்கு ஏதாவது இதுல டவுட் இருந்தா இல்ல வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த உச்சிஷ்டது வந்து பர்மிஷன் இல்லாம கூட சாப்பிடலாமா மாதாஜி? உச்சிஷ்டத்தை பர்மிஷன் இல்லாம சாப்பிடறது தப்பு இல்ல செஞ்சிருக்கிறாரு. அதே சமயத்துல பர்மிஷன் இல்லாமலேயும் சாப்பிடறதுனால ஒரு தவறும் இல்லை. ஏன்னா நம்ம ஒன்றும் தப்பான விஷயம் செய்யல. அது வந்து பிரசாதம் தான் சாப்பிடுறோம். அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அவங்களுக்கு இன்னுமே அவங்களுக்கு தேவையற்றது அந்த உணவு வந்து திரும்ப அவங்க எடுத்துக்க போறது இல்லை. அதை வந்து யார் வேணா சாப்பிடலாம் இல்லையா? அதை வந்து நம்ம சாப்பிடுறதுல தப்பு கிடையாது.
மாதாஜி அது எப்படி பகவான் கிடைக்கும்? நாம நமக்கு எப்படி டிவோட்டி கொடுத்ததான மாதாஜி கிடைக்கும். எப்படி ஆமா டிவோட்டி இருந்தாதான் கிடைக்கும். இப்ப நம்ம வீட்டுக்கு உதாரணத்துக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது சாதுக்கள் வராங்க, சாதுக்கள் விடுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம இங்க சங்கத்துல இருக்கவங்களெல்லாம் நம்ம யாரோ ஒருத்தவங்க இங்க படிக்கிறோம், நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க இந்த குரூப்ல இருக்கவங்க ஒருத்தர் என்ன செய்யலாம், நம்ம வீட்டுக்கு அழைக்கலாம். இல்ல ஒரு பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்யலாம், வாங்க ஒரு நாள் எங்க வீட்டுல வந்து கீர்த்தன் பண்ணுங்க, உங்க வீட்டுல வந்து பகவானை வந்து கும்பிடுவோம். தாமோதர லீலை எல்லாம் நடக்கும். நான் பார்த்த வரையிலும் தாமோதர லீலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க. வெளியூர்ல இருக்கவங்க கிட்டக்க இருக்கவங்க வர முடிஞ்சா வரலாம். வந்து பகவானுக்கு படைச்சிட்டு அங்க வந்து பகவானை பத்தி பாடிட்டு அப்ப வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்கள மனமாற அவங்கள சாப்பிட வச்சுட்டு அவங்க சாப்பிட்ட மிச்சத்தை நம்ம சாப்பிடும்போது அது உச்சிஷ்டம். அவங்க அது என்ன பக்தர்கள் வந்திருக்கவங்க அத்தனை பேரும் பக்தர்கள். அவங்க சாப்பிட்ட அந்த மிஞ்சிய உணவை நம்ம சாப்பிடும்போது அந்த உச்சிஷ்டம் வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். டிவோட்டிஸ் இல்லைன்னா கூட பக்தர்கள் தான் மாதாஜி. நம்ம ஒருத்தவங்களுக்கு கெஸ்ட் அழைக்கணும்னு வச்சுக்கோங்க. கெஸ்ட் வந்து எல்லா கெஸ்டும் பக்தர்களா இருக்க முடியாதுல்ல பிரபு. நம்ம வீட்டுக்கு வர எல்லாருமே வந்து பக்தர்கள்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம இஸ்கான்ல படிக்கிறவங்க எல்லாருமே வந்து பக்தர் நிலைக்கு வந்துட்டாங்க. பக்தர்கள் தான் அவங்க எல்லாருமே. பக்தர்கள்னால விருந்தோம்பல் முடிச்சிட்டு நம்ம சாப்பிடலாம் மாதாஜி. விருந்தோம்பல் முடிச்சிட்டு சாப்பிடலாம், அது ரைட்டு தான். நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு யாரா இருந்தாலும் உபசாரம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றது உண்டு. ஆனா அது பௌதிகத்துலதான் இருப்போம். நம்ம உறவு முறைகள்லாம் எப்படி இருக்கோம்னா பௌதிகத்துலதான் இருப்பாங்க. ஆன்மீகத்துல யாரு இருப்பாங்கன்னா நம்ம இந்த சங்கம், இந்த டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கிறவங்க தான் ஆன்மீகத்துல இருப்பாங்க. இல்ல இதுவே இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச கோயில்லையோ வந்து தூய பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மீத உணவு நம்ம சாப்பிட்டா நமக்கு அந்த உச்சிஷ்ட லேபான் அப்படிங்கிற மிஞ்சிய உணவை நம்மளும் சாப்பிடக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். நாம தான் வந்து அந்த வீட்டுல கீர்த்தனைகள் பஜனைகள் வைக்கிறோம். அப்ப வந்துட்டு அவங்க எல்லாம் சாப்பிட்ட அப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி. அதேதான் கரெக்ட், அதேதான். அதுதான் அடுத்தது வந்து என்ன சொல்ல போனா சில இடத்துங்க நிறைய வீட்டுல வந்து என்னன்னா திதி ஒரு கல்யாணம் காட்சி அப்படின்னா ஒரு பிராமணர்கள் வந்திருக்கக்கூடிய பிராமணர்கள் சாப்பிட வச்ச பிற்பாடு மற்றவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. எது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மிஞ்சிய உணவு அவங்க சாப்பிட்ட மிச்ச உணவை நம்ம சாப்பிடுறோம். அது வந்து நமக்கு நல்லதுதான், நன்மையை தான் கொடுக்குமே தவிர ஒரு காலத்தையும் தீமை கொடுக்காது. பக்தி தொண்டில் உயர்றதுக்கு இது ஒன் ஆஃப் த படிக்கட்டா மாதாஜி. கண்டிப்பா பிரேம பக்தி ராகானுகா பக்தி நம்ம முன்னாடி போறோம். அப்படி போகும்போது இது ஒரு படிக்கட்டு. பக்த சங்கம் ஒரு படிக்கட்டு. பக்த சங்கம் உச்சிஷ்ட உணவு. ஆமா உச்சிஷ்டம்ங்கிறது ரெண்டாவது தான், சகவாசம் தான் ஃபர்ஸ்ட். சகவாசம் தான் ஃபர்ஸ்ட். சகவாசம் அதே மாதிரி எத்தனை ப்ராசஸ் இருக்கு மாதாஜி? உச்சிஷ்ட உணவு, சகவாசம் ஃபர்ஸ்ட், உச்சிஷ்டம், அதே மாதிரி முன்னாடி போகணும். படிக்கிறோம் இல்லையா, பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம். அதுல வந்து நீங்க 4 பேருக்கு எடுத்து சொல்றீங்க, இதெல்லாமும் ஒரு நிலைதான். கீர்த்தன் நம்ம பகவானை வந்து பாடுறோம். நம்ம பக்தியோட படிநிலைகள் 9 படிச்சிருக்கோம்ல பிரபு. 9 படிகள். அந்த 9மே வந்து இந்த பக்தி படிநிலைகள்ல தான். ஒண்ணா ஸ்ரத்தா, சாது சங்கா அதுல வருது எல்லாம். அந்த 9 படிக்கட்டுலயே நம்ம வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும். இந்த இடத்துல வந்து என்ன சொல்லிப்பாங்க, அந்த சகவாசத்தினால நம்மள்ட்ட வந்து இருக்க அனர்த்த நிவர்த்தி, நம்மள்ட்ட இருக்க அனர்த்தங்கள்லாம் களையப்படுது, அனர்த்த நிவர்த்தி வருது. அதுக்கு பிறகுதான் நிஷ்டா, நம்ம வந்து அதுல நிலை பெறுவோம். நிலை பெறதுக்கே நம்மள்ட்ட இருக்க மனக்கலங்கங்கள் வந்து நீங்கணும் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. நாரதருக்கு இந்த இடத்துல எல்லாமே அதெல்லாம் நீங்கி இம்மீடியட்டா ஒரு படிக்கட்டுல உயர்த்ததை இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இம்மீடியட்டா அவருக்கு கிடைச்சது, அது எல்லாருக்கும் கிடைக்காது. ரொம்ப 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 அரிதானது. ஏன்னா வந்து அவர் வந்து முற்பிறவியில செஞ்சக்கூடிய நிறைய நன்மைகள் அவர் செஞ்சக்கூடிய பக்தியினால அவருக்கு வந்து டக்குன்னு கிடைச்சது. இந்த பிறவியில சகவாசம் ஈஸியா அமைஞ்சது அவருக்கு. அந்த குழந்தை பருவத்திலேயே பக்தர்கள் சங்கமும் அவருக்கு ஈஸியா வந்து கிடைச்சது. அந்த மாதிரி எல்லாருக்கும் அமையாது. அமைஞ்சாதுன்னா நம்ம பகவானுடைய கருணையும் ஒரு காரணமா இருக்கும். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இதுலயே மாதாஜி இந்த பஜனை சம்பிரதாயத்துல பஜனை பண்ணுவாங்கல்ல, ராதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம், அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பாகவதர் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எழுந்திருச்சு போனதுக்கு அப்புறம் அந்த அங்க பஜனையில இருந்தவங்க எல்லாம் வாழை இலையில சாப்பிட்ட இலையிலேயே அப்படியே உருளுவாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு போவாங்கல்ல, அவங்க சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருப்பாங்க. இந்த பக்தர்கள்லாம் பஜனை பண்ற பக்தர்கள்லாம்
அந்த 2-3 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாழை இலையிலே உருளுவாங்க அப்படியே. அந்த எச்சல் அவங்க வல மேல படுறதுனால எச்சல் மேல அது மேல எல்லாம் படணும்னு சொல்லிட்டு அது அது மேலேயே இப்ப உருளுவாங்க ஒரு நிறைய. இது சொன்னோன்னே ஞாபகம் வருது. ஒரு கதையில வந்து கீரிப்புள்ள உருளுமே, கீரிப்புள்ள உருண்டு அது மேனியா வந்து பொன்னிறமா மாறும்னு ஒரு இதுல படிச்சிருக்கிறேன். அது சரியா ஞாபகத்துக்கு வரல. அவன் ஞாபகப்படுத்தி வேணா அங்க பிரதட்சணம்னு சொல்லுவாங்க மாதாஜி அது. அங்க பிரதட்சணம்ங்கிறது சுத்தி வரணும். இது வந்து அந்த அந்த இலை எவ்வளவு இருக்கோ, அந்த பாகவதர் சாப்பிட்ட இலை எவ்வளவு இருக்கோ, அந்த இலை ஃபுல்லா மேல படுற அளவுக்கு அவங்க போயிட்டு போயிட்டு வருவாங்க 2-3 தடவை. எல்லாரும் செய்வோமா? நமக்கெல்லாம் அந்த மனசு ஒப்புமா மாதாஜி? அதான் மாதாஜி, நான் சின்ன பிள்ளையில ஐயோ எச்சல் எல்லாம் போய் இவங்க படுத்துக்கிறாங்களேன்னு நினைச்சிருக்கேன் அப்ப எல்லாம். நினைப்போம் இல்லையா? அதுதான் நம்மளுடைய அருவருப்பட்டிருக்கேன். எனக்கு தெரியாது. கரெக்ட். நான் 10 வயசு 5 வயசு அப்ப எனக்கு தெரியாது. நான் எங்க அப்பாட்ட வந்து ஐயா எச்சல்லாம் போய் யாராவது உருளுவாங்களா அப்படிலாம் கேட்டோன்னே எங்க அப்பா அதெல்லாம் இல்லம்மா அப்படின்னு, அவரு பாகவதர் தான், அதனால அவர் வந்து இதெல்லாம் ரொம்ப இதுமா புண்ணியம், இதெல்லாம் உனக்கு தெரியாது, இப்ப தெரியாது, போக போக தெரிஞ்சுப்ப அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் உணர்ந்தேன் அதை.